இந்த காலத்தில் ஹார்ட் அட்டாக் யார் யாருக்கு வருதுன்னே தெரியல. சப்போஸ் இப்போ யாருக்கு வேணாலும் ஹார்ட் அட்டாக் வரா மாதிரி சுச்சுவேஷன் தான் இருந்துட்டு இருக்கு. நீங்கள் நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். சப்போஸ் உங்கள் ஹார்ட் அட்டாக் வரா மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி ஒரு சிம்டம் இருந்தால் முதல்ல பக்கத்தில் இருக்கவங்கள ஒரு ஹெல்ப்புக்கு கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் 108 ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம லோடிங் டோஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரைகளை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரின் 325 mg, குளோபிடோரல் 150 mg, அட்ரோஸ்டாட்டின் 80 mgன்றது லோடிங் டோஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் இந்த மாத்திரையை எடுக்கும் போது நம்மளுக்கு ரத்தம் மேலும் உறையாமல் இது கண்டிப்பாக தடுக்கும். இந்த மாத்திரையை போட்டுட்டு நம்ம உடனே பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்னா நம்மளுக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி நம்ம லைஃப் சேவ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நான் சொன்ன டேப்லெட்லாம் எதுக்குன்னா இந்த லோடிங் டோஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மனுஷனுக்கு ஒரு நிமிஷமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாத்திரைகள் நம்ம கூட இருந்ததுன்னா நம்மளுக்கு அந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.